ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேயே எப்படி இருக்கிற செடிகளை வச்சு பூச்சி விரட்டி தயார் பண்ணுறது, அதாவது இயற்கை பூச்சி விரட்டி தயார் பண்ணுறது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதை பார்த்திங்க அப்படின்னா, ஐயா நம்மாழ்வார் அவர்களின் சொற்பொழிவு மற்றும் அவர் எழுதின புத்தகங்கள் இதெல்லாம் படித்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்காக ஒரு தனியப்பட்ட சிந்தனை வருதுங்க. அந்த சிந்தனையை வச்சு பார்க்கும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா மிக எளிதில் நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு பூச்சி விரட்டி பற்றி தான் இப்போ நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. பாருங்கள், நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா எவ்வளோ செடிகள் இருக்குது பாருங்கள். என்னென்ன செடிகள் வச்சுருக்கோம் பாருங்கள். பார்த்துங்க, கத்திரிக்காய் செடி இருக்குதுங்களா, அந்த பாருங்கள், இந்த காரணம்லாம் பூச்சி இருக்குது பார்க்குறீங்களா, பூச்சி தாக்குதல் இருக்குதுங்க. பாருங்க, இங்கே ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா மிளகாய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், பார்த்திங்க அப்படின்னா பூச்செடிகள், செம்பருத்தி, கனகாம்பரம், பார்த்திங்க அப்படின்னா நிறைய பூச்செடிகள் இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் காய்கறி செடிகள், எண்ணற்ற காய்கறி செடிகள் இருக்குதுங்க. இப்போ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இதில் இயற்கையாக பூச்சி வரட்டி எப்படி தயார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இவ்வளோ பூச்செடிகள் இருக்குது பார்த்திங்களா. இப்போ இந்த இவ்வளோ பூச்செடிகள் இருக்குதுங்க. ஒரு பூச்செடின்னு பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பூச்சி தாக்குதல் இருக்கும். இது பாருங்கள், தொப்பி கத்திரிக்காய்ங்க பாருங்கள், இதிலே பூச்சி இருக்குது தெரியுதுங்களா, இந்த வரைக்கும் பாருங்கள் பூச்சி, இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாக பூச்சி வரட்டி தயார் பண்ணுறது தான் இப்போ நான் ஐடியா கொடுக்க போகிறேன். பாருங்கள், இங்கே இருக்கிற செடிகளே பார்த்திங்க அப்படின்னா எந்தவித பூச்சி தாக்குதலும் இல்லாமல் ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருக்க செடி பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் செடி தாங்க. தெரியுதுங்களா. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற 10-15 செடிகளில் ஆக சிறந்த பூச்சி வரட்டி, அதாவது இயற்கை பூச்சி வரட்டி தயார் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ இந்த மஞ்சள் இலைகள் தான் எடுத்து இப்போ தயார் பண்ண போகிறோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த மஞ்சள் இலைகளை இந்த செடிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் ஒரு 10 இலைகள் கட் பண்ணி நீங்கள் எடுத்துட்டுங்க. அதை நல்லா சட்னி மாதிரி தொகையெல்லாம் அரைச்சிருங்க. தொகையெல்லாம் அரைச்சிட்டு அப்படின்னா அது ஒரு 2 or 3 hours நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் டைல்யூட் பண்ணுங்கள். அதாவது 100 கிராம் நீங்கள் வெயிட்டுக்கு நீங்கள் அந்த மஞ்சளுடைய இலையை அரைச்சிங்க அப்படின்னா அதில் நீங்கள் 3 லிட்டர் தண்ணி கொடுத்துக்கலாங்க. சரிங்களா. அது தண்ணி கொடுத்து நீங்கள் அப்படியே ஒரு 3 hours நீங்கள் அதை ஊற விட்டுருங்க. ஊற விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே அந்த ஸ்ப்ரே இருக்குது இல்லைங்களா, வாட்டர் ஸ்ப்ரே, அதை எடுத்து இந்த செடிகளுக்கு எல்லாத்துக்குமே அப்படியே இலை வழியாக தெளிச்சு விடுங்க. இது பார்த்திங்க, ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அது பாருங்கள், எல்லா செடிகளும் பக்கத்தில் இருக்குது. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் செடிகள் மட்டும் பாருங்கள் செழிப்பாக தலைஞ்சிருக்கு, எந்த பூச்சி இல்லை பார்த்திங்களா. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த செடிகளில் தான் ஆக சிறந்த பூச்சி வரட்டி. இந்த இலைகளை வச்சு நம்ம இயற்கையாகவே பூச்சி வரட்டி தயார் பண்ணலாங்க. நம்ம ரெகுலராக பார்த்திங்க அப்படின்னா பூச்சி வரட்டிக்கு நம்ம கொடுக்குற சஜஷன் பார்த்திங்க அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசல், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேமூர் கரைசல் அந்த மாதிரி கொடுக்கலாங்க. அந்த பூ எடுக்கிற டைமில் தேமூர் கரைசல் கொடுத்தீங்க அப்படின்னா பூ நல்லா எடுக்கும், பூச்சி பிடிக்கிறதும் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் கொடுக்குறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இயற்கையான நம்ம வீட்டிலேயே பூச்சி வரட்டி தயார் பண்ணுறது இந்த ஐடியா கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் என்னென்ன செடி இருக்குதோ அந்த செடிகளை வச்சு நீங்களே இயற்கையாக பூச்சி வரட்டி தயார் பண்ணலாங்க. பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நான் இப்போ கொடுக்குற ஐடியா இருக்குது இல்லைங்களா, இந்த ஐடியா பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நான் நிறைய புத்தகங்கள் படித்து அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒன்று தாங்க. அதாவது பூச்சி வரட்டி எப்படி நம்ம வீட்டிலே இயற்கையாக தயார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தாங்க இது. இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த தகவல் சொல்லிக் கொடுங்க, எப்படி நம்ம வீட்டிலேயே இயற்கையாக பூச்சி வரட்டி தயார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் செடி தான், பூச்சிகள் இல்லைங்க. அது பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரூன் பண்ணதுங்க. இது பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி இலைகள் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி இலைகள் இருந்தால் முழுசாக பிச்சு எடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு 10-15 இலைகள் எடுத்துக்கலாங்க. அது செடிகளுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இலைகள் இருந்தால் ஒரு 10-15 இலைகள் எடுத்துங்க. மாதிரிங்க, சரிங்களா. இந்த மாதிரி 10-15 இலைகள் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கிற செடியினுடைய இலைகள் பார்த்திங்க அப்படின்னா செவந்திப்பூ செடிகள் இலைங்க. ஆல்ரெடி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். செவந்திப்பூ செடியின் இலைகளை வச்சு எப்படி நான் பூச்செடி தயார் பண்ணுறதுன்னு கூட போட்டிருப்பேன். இதே எடுத்துக்கலாங்க. சரிங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா செவந்தி செடி இலைகள்லேயும் பூச்சிகள் கிடையாதுங்க. இது மிகச்சிறந்த பூச்சி வரட்டியை தயார் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ லிங்க் கூட உங்களுக்கு தரேன், எப்படி நம்ம செவந்தி பூச்செடியில் எப்படி நம்ம சிறந்த பூச்செடி தயார் பண்ணுறதுன்னு சொல்லலாம். வேறு சரிங்களா. இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துட்டுங்க மிக்சியில் போட்டு நல்லா சட்னி மாதிரி அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுக்கலாங்க. சரிங்களா. இலைகள் போட்டு இதில் அரைக்க போகிறேங்க. மிக்சியில் ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போ அந்த மஞ்சள் இலைகளை போட்டு இப்போ அரைக்க போகிறேங்க. மஞ்சள் இலைகள் மற்றும் செவந்தி பூ இலைகள், செவந்தி செடி இருக்குங்க, அதோட இலைகள் இதில் வச்சுருக்கேன். இதை வச்சு இப்போ நான் முழுசாக அரைக்க போகிறேங்க. பார்த்துக்கலாம், அரைச்சிட்டாங்க. பாருங்கள், நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சாச்சுங்க. பார்க்கும்போது தெரியும், நல்லா நைஸாக இருக்கணுங்க. சரிங்களா. அந்தளவுக்கு நல்லா நைஸாக சட்னி பதத்துக்கு அரைச்சிட்டிங்கன்னா போதுங்க. அதை எடுத்து நம்ம அப்படியே தண்ணியில் ஊற வைக்க வேண்டியதாங்க, ஒரு 1 hour. அவ்வளோதாங்க. பார்த்திங்க அப்படின்னா அது பாட்டிலில் போட்டு நம்ம ஒரு 2 to 3 hours நல்லா ஊற வச்சாச்சுங்க. பாருங்கள், நொதிச்சு போய் மேலே எவ்வளோ நுரையெல்லாம் வந்துருக்கு பார்த்திங்களா. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறந்த பூச்சி வரட்டி ஆயிருங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், எந்த அளவுக்கு நொதிச்சு நுரைகள்லாம் மேலே தெரியுது பார்த்திங்களா. வேறு ஒன்றும் இல்லைங்க. இது அப்படியே எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதாங்க. வாங்க பார்க்கலாம். அவ்வளோதாங்க, தயார் பண்ணியாச்சுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா 1க்கு 2 டைம் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேட்டிங்க அப்படின்னா இதில் இலைகளில் அந்த சக்கைகள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும். ஸோ 2க்கு 3 டைம் பக்கமாக நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுங்க. நீங்கள் அந்த மாதிரி
அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரேயில் ஊற்றுங்க. நான் ஒரு 3 லிட்டர் 4 டைம் ஃபில்டர் பண்ணேனுங்க. இது பாருங்கள், பார்க்கும்பொழுது நல்ல ஒரு மணமாக இருக்கும். ஏன்னா செவந்திப்பூ இலை, மஞ்சள் இலை ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிறந்த பூச்சி விரட்டிங்க. நீங்கள் எங்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாம், இந்த மாதிரி என்கிட்ட மஞ்சள் செடியும் இல்லைங்க, செவந்தி செடியும் இல்லைங்க, ஆனால் நான் எப்படி தயார் பண்ணுறதுன்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளில் எந்த செடிகளில் பூச்சி தாக்குதல் இல்லையோ, அதாவது 10 செடி வளர்த்துருப்பீங்க அப்படின்னா ஒரு 4-5 செடிகளில் பூச்சி தாக்குதல் இருக்கும். ஸோ பூச்சி தாக்குதல் இல்லாத செடிகள் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் அதிலேருந்து அதனுடைய இலைகளை கூட எடுத்து இதே சேம் ப்ராசஸ் தாங்க, இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. ஒரு சிறந்த பூச்சி விரட்டி நம்ம தயார் பண்ணிக்கலாம். செடிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க. ஒரு இயற்கையான பூச்சி விரட்டி தயாராகிருங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் செடி வளர்க்குறத விட அந்த செடிகளை வளர்த்து அதை எப்படி நம்ம அதுலேருந்து அறுவடை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் நம்மளால் அறுவடை எடுக்க முடியும். மாடித்தோட்டம் வச்சு மெயின்டைன் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி முறைகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நாங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்களா, பாருங்கள், எலுமிச்சை செடி, இந்த மாதிரி எந்தெந்த செடிகள் இருக்குதோ, பூச்சி தாக்குதல் இருக்குதோ எல்லா செடிகளுமே நான் ஸ்ப்ரே பண்ணுறேங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா 15 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் கொடுக்கலாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக வீட்டிலே வந்து நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே இருக்கு இல்லைங்களா, சாதாரண வாட்டர் ஸ்ப்ரேயை வச்சு கூட நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாங்க. அதாவது இப்போ வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை 2 or 3 டேஸ்க்கு ஒன்ஸ் கூட கொடுக்கலாங்க. கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த இலைகள் மேலே தங்கியிருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பூச்சிகள்லாம் பறந்து போயிருங்க. பார்த்திங்க அப்படின்னா செடிகளுக்கும் நல்லா செழிப்பாக வளருங்க, இயற்கையான பூச்சி விரட்டி தயாராகிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.